ஹாய்ங்க, நான் வந்து ஆல்ரெடி அல்ட்ரா கிராண்ட் ப்ளஸோட ரிவ்யூஸ் வந்து போட்டிருந்தேன். இது வந்து அல்ட்ரா பர்ஃபெக்ட். அதில் வந்து ஒரே ஒரு மைனஸ் வந்து என்னால் அரிசி எல்லாமே வந்து கையை விட்டு அள்ள முடியாது. ஆனால் இதில் வந்து அந்த பிரச்சனை இருக்காதுங்க. ஏன்னா வந்து நடுவில் வந்து அந்த ஃபிட் பண்ணுறது வந்து இது நடுவுலையே நின்றும். ஸோ ஃபுல் லைன் வந்து சிலிண்டருக்கு மேலே வராது. ஹாஃபோட இதை ஃபிட் பண்ணிடுவோம். ஸோ சைடில் வந்து இதில் நமக்கு நல்லாவே கேப் கிடைக்குங்க. ஸோ ஈஸியாக நம்ம கையில் அள்ளிடலாம். அது வந்து ஃபுல் சிலிண்டர் அந்த சைட் தான் வந்து லாக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது இது அவ்வளோ ஈஸியாக இல்லை. மற்றபடி பர்ஃபார்மன்ஸோ கெப்பாசிட்டியோ எல்லாமே இது ஒன்று தாங்க. ரெண்டுமே ஒரே மாதிரி தான் டைமில் தான் ஆட்டுது. இதில் நமக்கு பெரிய ப்ளஸ் ஈஸியாக நம்ம கையில் அள்ளிக்கலாம், அவ்வளோதாங்க. அது ஸ்லீண்டர் மாதிரியே இருக்கும் ட்ரம்மு. இது வந்து கீழே குட்டியாகவும் மேலே வர வர அகலமாகவும் இருக்குங்க. அல்ட்ராவில் வந்து இந்த மாதிரி சைடில் கோடு வருதுங்க ட்ரம்மில், நான் பார்த்த வரையிலும். அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க வாங்குறப்ப. தேங்க்யூ.